ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கிங் அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனல். உடல் முகம் அழகு பெறதுக்கு நச்சுன்னு 12 டிப்ஸ் பார்க்கலாமா? நாட்டு வாழைப்பழம் நன்றாக பழுத்தது, அதனுடன் ஆலிவ் ஆயில் சேர்த்து பிசைந்து முகத்தில் தடவி 1 மணி நேரம் கழித்து முகம் கழுவி வரலாம். இதன் மூலம் முகம் மிகவும் பளபளப்பாக இருக்கும். முட்டைக்கோஸ் சாறை முகத்தில் தடவி வர முகம் சுருக்கம் மறையும். இரவில் படுக்கும் போகும் முன் தேன், குங்குமப்பூ, மஞ்சள் சேர்த்து அரைத்து சாப்பிட்டு வர உடல் மினுமினுப்பாக மாறும். அவரை இலையை சுத்தம் செய்து நன்கு உலர்த்தி தூளாக்கி தினமும் 5 கிராம் காலை உணவிற்கு பின் சாப்பிடவும். இதனால் உடல் நிறம் மாற ஆரம்பிக்கும். முருங்கை பிசின் பொடி செய்து அரை ஸ்பூன் அளவு பாலில் சாப்பிட்டு வர உடல் வனப்பு உண்டாகும். சந்தனக்கட்டையை எலுமிச்சை சாற்றில் உரைத்து பூச முகம் வசீகரமாக மாறும். காணா வாழை மாவிலை சமவளவு எடுத்து காய்ச்சி வடிகட்டி அதை முகத்தில் தடவி காய விட்டு அரை மணி நேரம் கழித்து கழுவினால் முகம் பிரகாசமடைய ஆரம்பிக்கும். ஆரஞ்சு பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர மேனி பளபளப்பு பெற ஆரம்பிக்கும். மருதாணி இலையை அரைத்து கருப்பு தோல் மீது பூசி வந்தால் கருப்பு நிறம் மாறும். மேலும் தோல் வளவளப்பாக மாறும். வெள்ளரிக்காய், மஞ்சள், வேப்பம்பூ சேர்த்து அரைத்து உடலில் பூசி குளித்து வர உடல் சிவப்பாக மாறத் தொடங்கும். கோரைக்கிழங்கு பொடி தேனில் சாப்பிட்டு வர உடம்பு பொலிவு உண்டாகும். மேலும் அருகம்புல்லை நீர்விட்டு அரைத்து வடித்து பின்னர் வெல்லம் சேர்த்து பருகி வர உடல் அழகும் முக அழகும் கூடும். மேலும் தினமும் 4 லிட்டர் நீரும் இயற்கை சூழ்ந்த காற்றோட்டமான அறையில் இல்லது மரத்தின் அடியில் அமர்ந்து 2 நிமிடம் தியானம் செய்தால் உடல் அழகும் மன அமைதியும் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் குக்கிங் அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.